வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டிகே டிப்ஸ் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ட்ரை காஃப் அல்லது ஒரு சளியுடன் கூடிய இருமல். இன்றைக்கி இந்த கொரோனா காலகட்டத்தில் ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வரட்டும் அல்லது ஒரு சளி பிடிக்கட்டும் அல்லது இருமல் வந்தோடனே எல்லாருக்குமே இந்த பய உணர்வு ரொம்ப அதிகமாகிறது. உடனடியாக போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை பார்த்து அந்த டெஸ்ட் எடுத்துக்கணும் அல்லது இதுக்குண்டான மாத்திரை மருந்துகள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எளிய ஒரு வீட்டு வைத்தியத்தை நம்ம செஞ்சோம்னாவே, இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் செஞ்சது. ஸோ இந்த மாதிரி வீட்டு வைத்தியத்தை செஞ்சோம்னாவே உடனடியாக இந்த இருமலை நாம் நிறுத்தக்கூடிய ஒரு வழியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நியூ வியூவர்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த இருமலை, அதாவது நம்ம இந்த ஒரு வறட்டு இருமலாக இருக்கட்டும் அல்லது சளியுடன் கூடிய இருமலாகட்டும், ரெண்டுக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த இருமலை குறைக்கக்கூடியதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை, சீரகம், மிளகு, கொஞ்சம் தேன். தேன் இல்லாதவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நாட்டு சர்க்கரை, அதுவும் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேன் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இந்த வெத்தலை எடுத்துகிட்டு காம்பை க்ளீன் பண்ணிவிடுங்க. அதில் நல்ல அந்த பூச்சிகள்லாம் இருக்கும், அந்த நரம்புகள்லாம் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். நரம்பு இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல அந்த காம்பை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த நல்ல வெத்தலையை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதில் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன்னா பெரிய ஸ்பூனில் வேண்டாம், நீங்கள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுங்க. ஒரு 5 மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். பிளாக் பெப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த மிளகு எடுத்து அதில் வச்சுக்கோங்க. இதுதான் இன்க்ரீடியன்ட். இது மேலே நீங்கள் நல்லா தேனை ஊற்றிடுங்க. கொஞ்சமாக உங்களுடைய சுவைக்கேற்ப தேனை இதை நல்லா மேலே ஊற்றிட்டு அந்த வெற்றிலையை அப்படியே மடித்து இதை நீங்கள் வாயில் வச்சு மென்னுட்டிங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஒரு காரத்தன்மையோடு, அந்த வெற்றிலையே ஒரு காரம் உள்ளது. இந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு கால்சியம் இருக்குது, அயர்ன் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. மிளகுலே நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கிறது. சீரகம் அதாவது நமது உடலை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உடலை சீராக வைத்துக் கொள்வது தான் சீரகம் அப்படின்னு அர்த்தம். இந்த சீரகத்திலே நமக்கு வேண்டிய சத்துக்கள் இருக்கிறது. இந்த மூன்றையும் சேர்த்து அதில் தேனை நம்ம ஊற்றிட்டு அந்த வெத்திலையை மடித்து சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக உங்கள் வறட்டு இருமலாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு சாப்பிட்டு முடிச்சு ஒரு 10 நிமிஷத்துலேயும் உங்களுக்கு இந்த இருமிட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக ரிலீஃப், உங்களுக்கு நிவாரணம் கிடைப்பதை கண்கூடாக உங்களால் உணர முடியும். அது அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கும். உங்களுக்கு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னாலும் இந்த இருமல் சளி இருக்கிறதும் அவங்களுக்கு காலையில் நைட்டு கொடுத்து படுக்க வச்சிட்டிங்கன்னா காலையிலேயே அவங்களுக்கு நம்ம பாத்ரூம் டாய்லெட் போகும்போது சளிகள் இருந்தாலும் வெளியில் வந்துடும். அதே மாதிரி இருமல் இருந்தாலும் அவங்களுக்கு நிற்கும். சளி, காய்ச்சல், இருமல், இந்த மூணுக்குமே இந்த வீட்டு வைத்தியத்தை எளிய ஒரு வீட்டில் எல்லா வீட்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு எளிய வைத்தியத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இதனுடைய அனுபவத்தை வந்துட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வந்து நான் எனக்கு சொந்தமாகவும் எனது வீட்டில் இருப்பவர்களுக்கும் வந்து யூஸ் பண்ணிய ஒரு வழிமுறை தான் இது. ஸோ மற்றவர்களுக்கும் சொல்லி அதுலேயும் வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய பலன்களை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீதும் இது உங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் பலன் தரும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் TK.